ஜெய ஜெய ஸ்ரீ கிருஷ்ணா. கோதா ஸ்துதி செகண்ட் ஸ்லோகா. இந்த ஸ்லோகா வந்து கோதையினுடைய குணங்கள் அது எவ்வளோ கிரேட்டா இருக்கு, அந்த குணங்களுடைய ஏற்றத்தை பத்தியும் அத வந்து அந்த குணங்களுடைய பெருமையை பத்தியும் இந்த பாசுரத்துல சொல்ற. வைதேஷிக ஸ்ருதி கிராம் அபிபூய சீனாம் வர்ணேஷு மாதி மஹிமான ஹிமாத்ருஷாம் தே இத்தம் விதந்தம் அபிமாம் சகசைவ கோதே மௌனத்ருஹோ முகரயந்தி குணாஸ்வதீயாஹா. இத சொல்றார். ஓ கோதா தேவியே, உன்னோட பெருமைக்கு, உன்னுடைய கிரேட்னஸ்க்கு ஒரு பவுண்டரி கிடையாது. பவுண்டரியே இல்லாம இருக்கிறது வேதங்களும். அப்ப அந்த வேதங்களும் என்ன நினைச்சுதான் சரி கோதாதேவியினுடைய பெருமையை நம்ம பேசுவோம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணிட்டு சக்சீட் ஆகல. அதனால இட் கேவ் அப் த ஐடியா ஆஃப் க்ளோரிஃபையிங் யூ. அது வேதம் ட்ரை பண்ணிட்டு உன்னுடைய பெருமையை பேசணும்னு. பட் உனக்கு பவுண்டரியே இல்லாத ஒரு பெருமை இருக்கிறதுனால வேதமும் கை விட்டுருது. ஐயோ என்னால முடியாதுப்பா அப்படின்னு கை விட்டுருது. அவ்வளோ கிரேட்னஸ் இருக்கக்கூடிய ஒன்ன நான் என்ன பண்றேன், ஏதோ உன்னை தோத்திரம் பண்ணணும்னு நினைக்கிறேனே, அடக்க முடியுமா? உன்னுடைய கிரேட்னஸ்க்கு பவுண்டரியே இல்லைங்கிறச்சு நான் அதை ஒரு பவுண்டரிக்குள்ள அடக்க முடியுமா சோஸ்திரங்களால அப்படின்னு நினைச்சிட்டு நான் அப்படியே அடங்கி போயிட்டேன். ஆனா என்ன ஆச்சு, உன்னுடைய குணங்கள் என்ன பண்ணிட்டு அப்படின்னா மௌனத்தை கூட எழுப்பிடுது. உன்னுடைய குணங்களுக்கு பொறுத்துக்க முடியல. அதனால அந்த அந்த குணங்கள் என்ன பண்ணிட்டுன்னா பேசாம இருக்கிறவாள கூட பேசும்படியாக, அதுவும் எப்படி உன்னுடைய பெருமைய பேசுறதுக்கு உன்னுடைய குணங்கள்ல என்ன வந்து எழுப்பி விட்டுருது. அவ்வளவு பவர் உன்னுடைய குணங்களுக்கு இருக்கு. அந்த குணங்கள் என்ன எப்பேற்பட்டதுன்னா ஓஞ்சு போயிருக்கிறவாளை கூட எழுப்பி அவளை நல்லா ஸ்ட்ரெங்தன் பண்ணி அவளை பேச வைக்கக்கூடிய பவர் உன்னுடைய குணங்களுக்கு இருக்குமா. அதனால இப்போ நான் அட்டெம்ட் பண்றேன் உன்னுடைய கிரேட்னஸ பத்தி சொல்றதுக்கு, அதை பத்தி துதிக்கிறதுக்கு நான் அட்டெம்ட் பண்றேன் அப்படின்னு இந்த பாசுரத்துல சொல்றார். மேற்கொண்டு என்ன சொல்றார் அப்படின்றத நம்ம அடுத்த பாசுரத்துல பார்ப்போம். शतमकमणि नीला चारु कल्लाल हस्ता स्तनभर नमितांगी सांद्र वात्सल्य सिंधु अलह विनिकितावी श्रद्धिरा कृष्णनाथा विलसतु कृति गोदा विष्णु चित्तात्म जान. जय जय श्री कृष्ण. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.